ஆன்லைன்ல இருந்து அடிச்சு நொடுக்கிற விலையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது 4800 ரூபா. இது இந்த வாஷிங் மிஷின் 4800 ரூபாயா சார்? இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து 19400 இருக்கு சார். நாங்கள் பில் பண்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 7000 ரூபா 9000 ரூபா இருக்கு ஆன்லைன்ல. ஆமாங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா 17000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டிஷ் வாஷர் 4500 ரூபா. ஆன்லைன்ல வந்து 12000 இருக்கு. குஷன் செயினோட வெறும் 3800 ரூபா. 750 ரூபாயில இருந்து நாங்க கரண்ட் அடுப்பு கொடுத்துட்டு இருக்கோம் சார். இந்த மாதிரி சோஃபா எல்லாம் வந்து 5500 ரூபா. இது இந்த 3 சீட்டர் 1500 ரூபாய். 3000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். இது 3000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட். சார் கட்டல் 7000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 7000 ரூபாயா சார்? 2800 ரூபா சார். இது இந்த ஆபீஸ் டேபிள். ரெண்டு டேபிள். பூஜா ரேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபாயில இருந்து இருக்கு. கஸ்டமர் 10000 ரூபா இருக்குன்னா நாங்க கொடுக்கறது வந்து 3000 ரூபா. ரோலிங் சேர் 1800 வித் வாரண்டி, 1 இயர் வாரண்டி. 1800 ரூபாய் அது பண்ணிடலாம். தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நீங்க பார்த்த எல்லா ப்ராடக்ட்டும் ஆஃப் ரோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி. பிரைஸ் வந்து நம்ம எப்பவுமே நம்ம பண்றதான் அடிச்சு நொறுக்கும். ஹலோ வெல்கம் டு ட்ராலி மீ சேனல். ஸோ வீடியோட தமிழ் பட்ட வந்துருவீங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எனக்கு பின்னாடி இருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக பல்லடத்துலேருந்து திருப்பூர் ரோட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி பழனிசாமி சமாthal மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க ஆன்லைன்லேருந்து அடிச்சு நொடுக்கிற விலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் மேனுஃபேக்சர் பண்ணுற ரேட்டே கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. என்னன்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்தா லாஸ்ட் டைம் இருந்தோட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. எகைன் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆஃபர் கண்டினியூ பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சோஃபா இலவசம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாஷிங் மிஷின் நீங்கள் எடுக்கிறீங்க ஆன் த ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0% இன்ட்ரெஸ்ட்டோட உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி இருக்குது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூமில் போய் ஒரு ப்ராடக்ட் நம்ம எடுத்தோம் அப்படின்னாவே இஎம்ஐன்னு போட்டால் அந்த இஎம்ஐக்கு வர காஸ்ட்டு அந்த ப்ராடக்டோட காஸ்ட்டோட ஈக்குவலாக வந்துருது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னாலும் ஃபுல் கேஷ் கொடுத்தாலும் சரி இல்லை அதே ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ போட்டு தரனாலும் இவங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் மெயினாக கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாமே வந்துருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் இப்போ இதை பற்றி பேசுகிறா நம்ம கூட உரிமையாளர் இருக்காங்க. வணக்கம் ப்ரோ. வணக்கம். ஸோ வேணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி எதுக்காக நம்மளை வர சொல்லியிருக்கீங்க? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இவ்வளோ இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வாட்டி இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமோட இந்த டைம் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க. வாஷிங் மிஷின் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல ஆகட்டும் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ்ல ஆகட்டும் இந்த டைம் லாஸ்ட் டைம் நம்ம போட்ட வீடியோவோட இந்த டைம் ஜாஸ்தி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ப்ரைஸ் என்ன பண்ண போகிறீங்க? ப்ரைஸ் வந்து நம்ம எப்பவுமே நம்ம பண்ணுறதான் அடிச்சு நொறுக்கும். ப்ரைஸ் அடிச்சு நொறுக்க போகிறீங்க இந்த வாட்டி கரெக்டுங்களா? ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸைட்டான விஷயம் இருக்குது கைஸ். நான் சொல்கிறத விட ஒவ்வொரு பார்ட் பை பார்ட்டாக உங்களுக்கு வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. போயிடலாங்களா? பார்க்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் பார்த்துடலாங்களா? எலக்ட்ரானிக்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் பார்த்துடலாம் சார். எல்லா பிராண்டுமே இருக்குது வாஷிங் மிஷின். எல்லா பிராண்டும் இருக்குது. ஸ்டார்டிங் என்ன பிரைஸ் வாஷிங் மிஷின்? ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4800 ரூபா சார். எதுங்க இது 4800 ரூபா. இது இந்த வாஷிங் மிஷின் 4800 ரூபாயா? ஆமாம், வாரண்டியோட ஜிஎஸ்டி பில்லோட வரும் உங்களுக்கு. சூப்பருங்க வாஷர் சார். அடுத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் லோடு வந்துச்சுங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி ஷீல்டு எல்லாமே அப்படியே ஃபுல்லாக சீல்டு பேக்காக இருக்குது. ஷீல்டு எல்லாமே. ஸோ எந்த மாடல் எடுத்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மி தான் சார். எல்லாம் பாருங்கள், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு பில்லு எல்லாமே உள்ளே இருக்க மாட்டேங்குதுங்க சார். இந்த மிஷினுக்கு இல்லை, எல்லா மிஷினுக்கும் இருக்கும். எல்லாம் செமி ஆட்டோமேட்டிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11000 10000 8000 இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7500. இது 7500 செமி ஆட்டோமேட்டிக். இதெல்லாம் ஆன்லைனில் என்ன ப்ரைஸ் வரணும்? ஆன்லைனில் வந்து இது இன்னைக்கு 10300 இருக்குங்க சார். 10300 இருக்குது. ஆனால் நம்ம மட்டும் 7500 ரூபா. இங்கே பாருங்க கைஸ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். வித் ஜிஎஸ்டி பில் கம்பெனி இன்னைக்கு நான் பில் அடிச்சு கொடுத்தேன்னா கம்பெனிக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் டெமோ இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணுறதா அவங்க தான் கரெக்டுங்களா சார்? இன்னொன்று ஒரு மெயினான விஷயம் வந்து கஸ்டமருக்கு சொல்லணும் என்னென்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பண்ணிருக்கோம் சார். நாங்கள் என்ன ரேட் இங்கே போட்டிருக்கோமோ அதே ரேட்டுக்கு ரெடி கேஷ்னாலும் அதே இதுக்கு தான் கொடுக்குறோம். இஎம்ஐனாலும் 0% இஎம்ஐக்கு நாங்கள் பண்ணித்தரோம். இதுதான் இல்லை ஃபர்னிச்சர் ஆகட்டும் எலக்ட்ரானிக்ஸ் எது எடுத்தாலுமே. ஆமாம் சார். இது வந்து வோல்டாஸ் இதெல்லாம் பாருங்க சார். ஐஎஃப்பி எல்லாமே பட்டி பேக்கிங் தான் பாருங்க. சொன்ன மாதிரி இங்கே பாருங்க கைஸ் அப்படியே ஃபுல் பேக்கோட வந்திருக்கு. பாக்ஸ் எல்லாமே பின்னாடி வச்சிருக்கீங்க கரெக்டா? பாக்ஸ் எல்லாம் பாக்ஸ் பேக்கிங்கோட தான் கொடுப்பீங்க. ஃபுல் பட்டி ஷீல்டோட தான் கொடுப்பீங்க கரெக்டுங்களா? ஆனால் ஒரு டவுட்னா ஆன்லைனோட கம்மிங்கிறீங்க. ஏதாச்சும் ஒரு லைவ் டெஸ்ட் பார்த்துடலாமா? கண்டிப்பாக சார் பார்த்துலாம். ஃபோன் எடுத்து லைவாக எனக்கு காமிச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னதுன்னா இது ஐஎஃப்பி. ஓகே, இதை வந்து ஆன்லைனில் இப்போ போட்டு பார்க்க போகிறீங்களா? ஆமாம். நீங்கள் பாருங்க லைவாக ஆன்லைனில் செக் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 19000 ரூபா இருக்குது ஆன்லைனில். ஆமாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 17000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 17000 ரூபாய்க்கு இஎம்ஐனாலும் ரெடி கேஷ்னாலும் அதே ரேட்டு தான். நீங்கள் பாருங்க அங்கே பார்த்தா அதே மிஷின் தாங்க. அதே மாதிரி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. பட் ஆனால் 17000 ரூபாய்க்கு நாங்கள் பில் 17000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க கரெக்டுங்களா? சூப்பர். எல்லா மிஷின் எல்லா டாப் லோடும் என்ன ஆன்லைன்லேருந்து
நாங்கள் கம்மி பண்ணி தான் கஸ்டமர் வந்தால் லைவாக ஆன்லைன் பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறீங்க. ஸோ இதெல்லாம் இந்த லைனில் இருக்கிறதா இதெல்லாம் சார் இதில் இதெல்லாம் டிஷ்வாஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபா வித்தியாசம் வரும் சார். இது ஒரு இதுக்கு ஒரு டிஷ்வாஷர் வந்து 8000 ரூபா வித்தியாசம் வரும் ஆன்லைனில். ஓ அந்த டிஷ்வாஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4500 ரூபா. இந்த டிஷ்வாஷர் வெறும் 4500 ரூபா. ஓ இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆன்லைனில் வந்து 12000 இருக்கு. ஓ கஸ்டமர்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க. ஓ பாருங்க கைஸ் எல்லாமே செட்டாக வச்சுருக்கீங்க. ஆமாம் சூப்பர்ண்ணா. அடுத்து ஃப்ரிட்ஜ் பார்த்துடலாங்க சார். ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4099 ரூபால இருந்து இருக்கு. 4099 காத்ரேஜ் கியூப் 90 லிட்டர் சிங்கிள் டோர் சின்னதா மினி ஃப்ரிட்ஜ் கரெக்ட்டுங்களா? அது 4999 ரூபா வருதுங்க. சூப்பர்ண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபா சார். இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து 19400 இருக்கு சார். நாங்கள் பில் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபா. ஓ அதாவது மார்க்கெட்டில் இன்னைக்கு 19000 இருக்கிற இது வந்து 7000 ரூபா கொடுக்குறோம். 7000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இது பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி நான் இந்த மாதிரி கொடுக்க முடியுதுனால எல்லாமே 2022 மாடலு. ஓ இப்போ 2022 இருக்க மாடல். 22 மாடலு. ஆன்லைனில் மறுபடியும் செக்கிங்கா? ஆமாங்க செக் போட்டுடலாமா? இது இந்த ஃப்ரிட்ஜ் பண்ண போகிறீங்களா? இந்த ஃப்ரிட்ஜ் போட்டுருவோம். இது என்ன கம்பெனினா? அது வேர்ல்பூல். ஓ ஓகே. இது ஆன்லைனில் என்ன ப்ரைஸ் இருக்குது பாருங்க. இன்றைக்கி வந்து 30% ஆஃபர் போக 15349 ரூபா இருக்குங்க. ஓ ஆன்லைனில் நாங்கள் பில் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13000 ரூபா. 13000 ரூபா. அதாவது இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா 30% ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதிலிருந்து ஆஃபர் தரீங்க சார். நம்மளது இந்தியன் ஃபெஸ்டிவலோ பிக் பில்லியன் டேஸோ எந்த ஆஃபர் என்ன எவ்வளோ பர்சன்டேஜில் போயிட்டு இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட கம்மியாக தான் தருவோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பில்லியன் டே போதா இதில் இன்னைக்கு 50% காமிக்குதா, அதை விட நாங்கள் கம்மியாக தான் தருவோம். தருவீங்க அன்னைக்கு வந்தால் எடுத்துக்கலாம். சூப்பரான ஆப்ஷனாக இருக்கீங்க. தீபாவளியோட சார் நம்மளுக்கு தீபாவளிக்கு தான் ஆஃபர் அப்படி இல்லை. நம்மளது 365 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டே இருக்கும் சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 19600 ரூபா கஸ்டமருக்கு காமிச்சுக்கோங்க சார். 3 ஸ்டார் ரேட்டிங்கு 250 லிட்டரு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு பீஸ் பாருங்க. இதெல்லாம் ஸ்டிக்கர்லாம் கூட பிரிக்காம இருக்கு. அதெல்லாம் கம்பெனிக்காரங்க வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க கரெக்ட்டுங்களா? அதுதான் ட்ரஸ்டபிளான ஒரு விஷயமும் கூட கரெக்ட்டுங்க. பாரு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் லேடிஸ்லாம் பார்க்குறவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா அள்ளிட்டு போயிடுவாங்களே ஜி. பாருங்க சார் எல்லாமே ஷீல்டு தான். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே ஷீல்டு பேக்கு தான் காய்ஸ். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, பார்த்துக்கோங்க எவ்வளோ ஃப்ரெஷ். இது வந்து எல்ஜி. ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டுன்னு எடுத்துட்டோம்னா எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது. இது ஓவன் பார்த்துடலாங்களா? ஓவன் இது நாங்கள் வந்து 3500 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். எதுங்க இந்த ஓவனா? இந்த ஓவன் இது வெறும் 3500 ரூபா தானா? இங்கே பாருங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் வரும்? மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு 5000 ரூபா 5800 ரூபா அந்த மாதிரி வரும். ஆனால் அப்பயே அது வந்து கம்மி. எல்லா பிராண்டுக்கும் இந்த ஓவனில் வைக்கிற இந்த கிஃப்ட் ஒன்று கொடுக்குறோம். ஓ கிஃப்ட் ஓவன் வாங்கினா எங்கள் ப்ரைஸே ஒரு கிஃப்ட். அதுக்கு மேலே இது ஒரு கிஃப்ட். அது வந்து கிஃப்ட் நாங்கள் கொடுக்குறோம் சார். எல்லாமே இருக்குது ஓவனில். கிளான்ஸ், வேர்ல்பூல், சாம்சங், ஐஎஃப்பி இதெல்லாம் ஐஎஃப்பி மாடல்ஸ். சார் இங்கே இருக்கிறதா ஸ்டாக்ஸ் இல்லை எதாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குடவுன் இருக்குது, வேர் ஹவுஸ். இது நாங்கள் ஸ்டாக்ஸ் முடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் ஒருத்தருக்கு வந்து பார்க்குறவங்களுக்கு சரி இந்த மாடல் இன்னைக்கு இல்லை அப்படின்ட்டுலாம் கவலைப்பட வேணாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வாட்டர் பியூரிஃபைருங்களா? வாட்டர் ஹீட்ரு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபாலேருந்து வாட்டர் ஹீட்டர் இருக்கு. வாட்டர் ஹீட்டருங்களா? ஆமாங்க. அப்புறம் வாட்டர் பியூரிஃபையர் இருக்கு. வாட்டர் ஹீட்டர் 2800 கிராம்ப்டன், கிரீன் செஃப். இது வந்து வாட்டர் கீசர் 15 லிட்டர் சார். நாங்கள் கொடுக்கறது வெறும் 6000 ரூபா. இது 6000 ரூபாயா? 6000 ரூபா. 25 லிட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா 6300 ரூபாய்க்கு தான் தரோம். 15 லிட்டர் 6000 ரூபாய்க்கு தான் தரோம். எப்படிங்க? ஆமாங்க சார். இதெல்லாம் என்னங்க வீட்டு உபயோகப்படுத்தலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேனு ஆமாம், மிஷினு என்ன இல்லை மிஷினு, கிரைண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கிரைண்டர் நாங்கள் 2800 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்கோம். 2800 இதெல்லாம் 4000 ரூபா என்னமோ வரும். 4000 ரூபா வருங்க சார். நாங்கள் 2800 ரூபாய் கொடுத்துருக்கோம். 2800 ரூபாய் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் என்னதுன்னா குக்கர். இதெல்லாம் டில்டி கிரைண்டர், ஃபேன் எல்லாம் 1600 ரூபாங்க சார். 1600 ரூபாய். இது வந்து காம்போ குக்கர். 3 குக்கர் 1650 ரூபா தாங்க. 3 குக்கர் 1650. என்ன பிராண்டுங்க இது? இது வந்து ராலிசன் பிராண்டுங்க சார். இங்க பாருங்க இது காம்போவா சேர்த்து 1650. 3 குக்கர் 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் வெறும் 1650 ரூபா. காம்போ ஆஃபர் நம்ம இருக்கு. காம்போ ஆஃபர் எல்லாமே இருக்கு சார். இது 5 லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 5 லிட்டருங்களா? 1300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதாவது லேடிஸ்க்கு தேவையான விஷயமும் இருக்குது. கிரீன் செஃப், செல்லோ, பிஜிஎன், அயன் பாக்ஸ் எல்லாம் வெறும் 680 ரூபா. 680 ரூபா. இட்லி குக்கர், பிரியாணி பாட்டிலே கிஃப்ட் செட்டு, காம்போ செட் இருக்கு. இல்ல தனித்தனியா செப்பரேட்டா டைமண்ட்ங்கிற பிராண்ட் இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த சிம்னி செட் பாத்தீங்கன்னா வெறும் 8000 ரூபாய் சார். 60 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் சிம்னி 8000 ரூபாய் கொடுக்குறீங்க. கிரீன் செஃப் வந்து பாத்தீங்கன்னா சிம்னிக்கு பேர் போன கம்பெனி. ஓ இது ஃபேமஸான பிராண்ட். ஆமா, ஃபேபர் அந்த மாதிரி. தோசை கல் இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய் வருது. இது
ஏன்னா இது கடையில் போடுற தோசைகள் மாதிரி இருக்குது. ஆமாங்க சார், இது வந்து 1100 1200 வெளியே வரும். நாங்கள் கொடுக்குற வெறும் 600 கொடுக்குறீங்க. எல்லாமே அதே பிரைஸ் தானே? அதே மாதிரி இது கிஃப்ட் செட்டு சார். இது வந்து இப்போ வந்து மாடல் 32 பீஸ் வருங்க சார். டின்னர் செட் 32 பீஸ். ஓகே. என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க? ஏகப்பட்ட மாடல் இருக்கு சார். பாஷ், கிரீன் ஷெஃப்லி, கான்ஸ்டன்ஸ், பிளானட், மெர்க்குரி, கிளிஃப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2100 ரூபாயிலேருந்து மிக்ஸி இருக்கு. நம்ம 2100 ரூபாயிலேருந்து மிக்ஸி இருக்கு. 1700 ரூபாய்க்கு மிக்ஸி இருக்கு. இது என்னதுண்ணா? இதெல்லாம் வந்து 2 பர்னர் சார். 2 பர்னர் என்ன பிரைஸ்ண்ணா? 2 பர்னர் 2 பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2300 ரூபா அந்த மாதிரி. 2300 ரூபாய்க்கு இருக்குது. 1800 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபா. சூப்பர்ண்ணா. இங்கே பாருங்க கைஸ், 3 பர்னர் 4 பர்னர் எல்லாமே இருக்கு. எலக்ட்ரிக்கல் என்னதுண்ணா சார்? இதெல்லாம் வந்து நாங்கள் 750 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். 750 ரூபாயிலேருந்து நாங்கள் கரண்ட் அடுப்பு கொடுத்துட்ருக்கீங்க. 750 ரூபாயிலேருந்து நம்ம டிவி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு தனியாக ரூம் செட்டப் பண்ணி ஸ்பீக்கர் எல்லாமே வந்து டிவி இன்னும் ஸ்டாக்ஸ் வருதுங்க சார். ஆமாம், இன்னைக்கு நைட் வருது டிவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இது எவ்வளோ இன்ச்சுங்க? 7000 ரூபா 32 இன்ச்சுங்க சார். 1080p ஃபுல் ஹெச்டி. 7000 ரூபா. 7000 ரூபா கொடுக்குறீங்க கரெக்ட்டுங்களா? என்ன பிராண்ட் சார்? எம்ஐ பிராண்டா இருக்கு? எம்ஐ பிராண்ட். எம்ஐ இருக்குங்க சார். எம்ஐ இருக்கு. சோ அதுமே ஆன்லைனோட கம்மி பிரைஸ் தான். ஆமா, எல்லாம் டிவி காமிச்சு கொடுங்க சார். நீங்க பாருங்க, செமையா இருக்குங்க இதெல்லாம். இதெல்லாம் எவ்வளவு இன்ச்சுங்களா இது? சார் இது வந்து 55 இன்ச். நாங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 37000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 37000 55 இன்ச்சா? ஆமாங்க. வா. சைக்கிள் பார்த்துடலாங்களா? மவுண்டன் சைக்கிள் சார். எல்லாமே 21 கியர் ஷிஃப்ட், 12 கியர் ஷிஃப்ட்டோட வருதுங்க. இது வந்து டாமினேட்டர். இது நாங்கள் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் இன்னைக்கு 22000 ரூபா இருக்குது. நாங்கள் 15000 ரூபாய்க்கு பில் பண்ணுறோம். மார்க்கெட் ப்ரைஸ் 22000 ரூபா, 5 பில் பண்ணுறோம். டபுள் கியர் ஃப்ரண்ட் பேக் ரெண்டுக்குமே இருக்கு. கியர் டபுள் டிஸ்கோட வரும் உங்களுக்கு. எல்லாமே பிராண்டட் தான இருக்கு. எல்லாமே MTP, டாமினேட்டர், HRX, வால்டெக்ஸ் பிராண்ட் சார். இதெல்லாம் இன்டர்நேஷனல் பிராண்ட் சார். எல்லாமே இன்டர்நேஷனல் பிராண்ட் வித் வாரண்டி வித் GST பில்லோட வரும். GST பில்லோட கொடுத்துட்டு சார். இது வந்து வெறும் 14000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். இதுவா? இது ஆன்லைன்ல என்ன பிரைஸ் இருக்குங்க? இதெல்லாம் ஆன்லைன்ல வந்து 19 ரூபா அந்த மாதிரி இருக்கும். 19000 ரூபா அந்த மாதிரி வரும். சூப்பர்ண்ணா சார். கஸ்டமருக்கு அப்படியே காமிங்க. கஸ்டமர் ஆன்லைன்ல டைரக்டா கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணியே பார்த்து வாங்க. செக் பண்ணியே பார்த்து வாங்கிட்டு போங்க. இதெல்லாம் ஏசிங்களா? ஏசி வச்சிருக்கீங்களாங்க? ஏசி வச்சிருக்கோம். எல்லாமே இருக்கு சார். இது வந்து நாங்க கொடுக்குற பிரைஸ் இது வந்து 110 வருதுங்க சார். நம்ம கொடுக்குற பிரைஸ் வந்து 28000. 28000 வரைக்கும் 110 ஓ ஜெனரல். இது போக வேல்ஃபுல் வச்சிருக்கோம், IFB வச்சிருக்கோம், IB ஃபாஸ்ட் கூல், சாம்சங் எல்லாமே இருக்கு. ஏசினால ஏசி அதே பிரைஸ் தான். ஆன்லைன்ல இருந்து கம்மி பிரைஸ் தான் கொடுக்குறீங்க. ஆன்லைனோட அது ஏசி எல்லாம் வந்து 4000 ரூபாய் 3500 ரூபாய் வித்தியாசம் கம்மியா இருக்கும். சேம் அதே வந்து பில் வாரண்டியோட ஜஸ்ட் பில் வாரண்டியோட வந்துரும் சார். ஆபீஸ் டேபிள் பார்த்தலாங்களா? யாருமே குடிக்க முடியாதுங்க சார். 2800 ரூபாய் சார். இது இந்த ஆபீஸ் டேபிள் 2 டேபிள் வித் ஃபுட் ரெஸ்ட், கீபோர்ட் ட்ரே எல்லாமே வித் ஸ்டோரேஜோட வந்துருதுங்க. ஆமா சார். 1 இன்ச் திக்னஸோட வந்துரும் உங்களுக்கு. எவ்வளவு நீங்க சொன்னீங்க? 2800 ரூபா. சோ இது பாத்துக்கோங்க गाइस, 2800 ரூபாய்க்கு ஆபீஸ் டேபிள் சார். அதே கீழ 4க்கு 2 டேபிள். ஆமா, 3500 ரூபாய். அதோட 3500 ரூபாய். 3500 ரூபாய். இங்க சிங்கிள் பீஸ் டெமோக்கு வச்சிருக்கோம். எத்தனை குவாண்டிட்டி வேணாலும் ஹோல்சேல்னாலும் சரி, அத கம்பெனில ஆரம்பிக்கிறேன் அவங்களுக்கு வேணாலும் அப்படியே கொடுக்கலாம். எத்தனை குவாண்டிட்டி வேணாலும் நான் ரெடி ஸ்டாக் இருக்கு சார். இங்க பாருங்க गाइस, இதுல நிறைய வெரைட்டி. இதெல்லாம் 5 டேபிள் சார். வெறும் 5000 ரூபாய். 5000 ரூபாய்க்கு டபுள் ட்ராக் வச்சது. அது இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கு பாருங்க. ஓ, இங்க பாருங்க गाइस, இதுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா அதே திக்னஸோட தான் இருக்குது. எல்லாமே ஒரேஞ்ச் டாப் சார். நீங்க வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் எப்படி இந்த மாதிரி ரேக்குங்களானா? எதுங்க சார்? இதெல்லாம் ஆபீஸ் ரேக்ஸ். எல்லாமே ஆபீஸ் ரேக்ஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2800 ரூபாய். 2800 ரூபாய்க்கு இவ்வளவு பேர் உடன். ஆமா, இது நிறைய கஸ்டமர்ஸ் ஷூ ரேக் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு என்னென்ன பர்பஸ் அவங்க எல்லாமே பண்ணிக்குவாங்க. இதுலயே பெருசு இருக்கு சார், அதை காமிச்சு கொடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 3800 ரூபாய். இதுல என்ன சிங்கிள் பீஸ் இருக்கு? அதெல்லாம் எவ்வளவுங்க சார்? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2800 ரூபாய். 2800 ரூபாய். சூப்பர் गाइस. மினி ரேக். அடுத்து ரோலிங் சேர் பார்த்தறலாங்களா? ரோலிங் சேர் 1800 வித் வாரண்டி, 1 இயர் வாரண்டி. 1800 ரூபாய் அது வித் வாரண்டியோட வருதுங்க சார். என்னங்க சொல்றீங்க? கம்ப்யூட்டர் சேர் ரோலிங் சேர் 1800 ரூபாய். 1800 ரூபாய். இதே இது நெட்டட் டைப் பண்றோம் 2800 ரூபாய் வருதுங்க சார். இது 2000 ஃபெதரேட் பிராண்ட். ஓ, உங்களுக்கு இது வாரண்டியோட வருது சார். இதெல்லாம் இந்த சேர் ஐட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிசப்ஷன் டைப் வச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயும் கிடைக்காத மாடல்ஸ். பார் ஸ்டூல்ல 3500 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம். அட்ரஸ் சார் மெயினா காமிக்கணும் சார். ஆமாங்க சார். இது வந்து ஆன்லைன்ல 9000 சார். ஓகேங்க. நாங்க பில் பண்ற ரேட் வெறும் 5800. 5800 ரூபாய்க்கு பில் பண்றோம். பாருங்க गाइस, அதாவது ஹெட்ரெஸ்டோட வச்சு வருது சார். அடுத்து இந்த சேர் 3500 ரூபாய். இதுவா? கஸ்டமர் காமிச்சு கொடுங்க. இது செமையா இருக்குங்க சார். இதே தான் எவ்வளோ 100 குவான்டிட்டி, எத்தனை குவான்டிட்டி இப்போ நிறைய டீலர்ஸ்க்கு எடுப்பாங்க. நான் அவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். 100 குவான்டிட்டி வேணாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கு. இதெல்லாம் அந்த குஷன் வச்ச மாதிரி சேர்ஸ்ங்களா சார்? இதெல்லாம் எம்டி சேர்ஸ். ஆமாங்க. 6000 ரூபாய் வருதுங்க சார். 6000 ரூபாய் தானா? ஆமா, வெறும் 6000 ரூபாய். கடையில 12000 ரூபாய் 5000 கொடுத்துருக்காங்க. டபுள் ஸ்டிச்சிங்கோட நல்லா காமிச்சு கொடுங்க சார். நீங்க பாருங்க, இதுல எத்தனை வெரைட்டி எத்தனை கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஆபீஸ் ரிசப்ஷன் சார் 1500 ரூபாய். இதெல்லாம் காமிச்சு கொடுங்க சார். இங்க இருக்கு பாருங்க. என்னங்க நீங்க எதை காமிச்சாலும் சார். இது வந்து பாத்தீங்கன்னா ரோல் டைப் தான். இதுவும் 1600 ரூபாய்.
ரூபா தான். ஓ இதுலயே ரோல் வச்சிருக்காங்க பாருங்க. இது வீலோட உங்களுக்கு 4 வீலோட வருங்க சார். சூப்பருங்க சார். இதெல்லாம் 1300 ரூபா. 1100 ரூபா. இது 950 வருது. ஸ்டூல் வந்து 650 வருதுங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்குங்க சார். சார் இந்த மாதிரி சோஃபாலாம் வந்து 5500 ரூபா. இது இந்த 3 சீட்டர் 1500 ரூபாய். 3 சீட்டர் 1500 ரூபா. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க. ஏங்க இதெல்லாம் வெளியே 8000 9000 வரைக்கும் வருமேங்க. இங்க பாருங்க எவ்வளவு கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஜாஸ்தி மார்ஜின் வச்சு நம்ம இங்க சேல் பண்றதே இல்ல. இங்க இது வந்து பாத்தீங்கன்னா நியாயமா விற்கிற நியாய விலை கடைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து என்ன ரேட்டுக்கு நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்த ரேட் வருதுன்னா நம்ம அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கடை இது வாடகை எல்லாம் போக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோ வைக்க முடியுமோ அதெல்லாம் வச்சு. ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு 5500 ரூபாய்க்கு கொடுக்க முடியாதுங்க. இதெல்லாம் என்ன திவான் சார். திவான்லாம் வந்து 7000 ரூபாலேருந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 8800 ரூபா மாடல். இது 8800 ரூபா மாடல். இதுவே போதுங்க, ஒரு சிங்கிள் காட் மாதிரி இருக்கு. சிங்கிள் காட் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஆக்ஷன் சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3+2 5 சீட்டர் சோஃபா வெறும் 13500 ரூபா. அப்படியே கஸ்டமர்ஸ் கலெக்ஷன் காமிச்சு கொடுங்க சார். என்னங்க இது இவ்வளோ கிராண்டா இருக்கு. 13500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். எல்லாமே கலர்ஸ் இருக்குது. அங்க பாருங்க அதுவும் அதே கலர் தானா? ஆமாங்க சார். எல்லாமே 13500 ரூபா. எல்லாம் வந்து ஐடியல் டிலைட் போன்ற அந்த கம்பெனிகளில் மேனுஃபேக்சரிங் ஆகிற இது. கலர் வெரைட்டிஸ் என்ன கலர் வேணுமாலும் எடுத்துக்கலாம். இந்த செக்ஷன் ஃபுல்லா பாருங்க. 5 சீட்டர் சோஃபா தான் காமிச்சு கொடுங்க சார். இதெல்லாம் என்ன மாடலுங்க சார்? இதுவும் 13500 ரூபா தான். இது 13500 தானா? சோஃபா ஏங்க சார். இது வந்து போலாண்ட்னு சொல்லுவாங்க மாடல். ஓகே. இது நாங்கள் பில் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 17000 ரூபா. 17000 ரூபா. ஆமாம். பாக்ஸ் டைப்போட இங்க பாருங்க சார். இந்த இது கஸ்டமருக்கு காமிச்சு கொடுங்க. இது கலர் கலரா வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் எவ்வளவு வரும்? இது 17500 ரூபா. 17500 ரூபா தானா? ஏங்க அநியாயம் பண்றீங்க. இது ஃபுல்லா 5 சீட்டர் தான். 5 சீட்டர் தான். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன். சோஃபான்னு எடுத்தீங்கன்னா பஞ்சமே இல்ல. சார் இதுன்னு இல்ல. இது சோஃபால என்ன ரேட்டுங்க? ரெக்ஸின் சோஃபாலாம் வந்து வெறும் 17300 ரூபா. 17300 இந்த ரெக்ஸின் கொடுக்குறீங்களா? ஆமா. செமையா இருக்குங்க சார். எல் கார்னர் வெறும் 22000 ரூபா. இது இந்த எல் கார்னருங்களா? ஆமா. இதெல்லாம் மலேசியன் சார். மலேசியன் மாடல். இதெல்லாம் உங்களுக்கு உட்காந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சா நல்லா தெரியும். இங்க பாருங்களேன் எப்படி சார். எல்லா சோஃபாவுமே வந்து வித் வாரண்டியோட ஒரு வாரண்டி ஜிஎஸ்டி பில்லோட வந்துரும் சார். அடுத்து மர சோஃபா பார்த்தரலாம். ஓகேங்க சார். நம்ம மர சோஃபாலாம் வந்து 16000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது இந்த மூணு சேர்ந்தா? ஆமா 16000 ரூபாய். குஷனோட உங்களுக்கு 20000 ரூபாய் வருது. குஷனோட 20 சார். ஒன்றும் இல்லை. இங்க திருப்பூர்ல ஆகட்டும் இங்க லோக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா 23 ரூபா 24 ரூபாய் குஷனோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட சார் இதுல என்ன எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குர்லெக்ஸ் பிராண்ட். நம்ம நார்மல் போட்டு அந்த மாதிரி பண்றதுல எல்லாமே குர்லெக்ஸ் பிராண்டட் பில்லோ தான். என்ன கலர் வேணாலும் கஸ்டமர் சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு. அதாவது இது இல்லாம எடுத்தா எவ்வளவு சொல்றீங்க? 16000 ரூபாய்ங்க சார். 16000 ரூபாய்க்கு இந்த மரம் இது 3+2. ஆமாங்க. சூப்பருங்க. இதுல நிறைய மாடல் இருக்கு. குஷன் எப்படி வேணாலும் கேட்கலாம். இது என்ன கார்னர் சோஃபாங்களா? சார் இது எல் கார்னர் கேரளா மரம். இது என்ன பிரைஸ்? இது வெறும் 25000 ரூபாய். எல் கார்னர் பெருசு. ஏங்க பிரம்மாண்டமா இருக்கு இங்க பாக்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் இன்பில்ட்டாக இந்த குஷன் வந்துருக்கு. ஆமாம் இன்பில்ட்டாக குஷன் வந்துடும் உங்களுக்கு. செம்ம கிளாரிட்டியாக இருக்குது சார். கட்டல் 7000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 7000 ரூபாய் சார். நான் வந்து இந்த ஏறி நிற்கிறது அந்த மாதிரி நான் எதுவும் எக்ஸ்பெரிமெண்ட் நான் காட்ட விரும்பல. கஸ்டமர் நேரில் வந்து குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம். செக் பண்ணி ஆமாம். நீங்கள் இது நார்மலாக கஸ்டமர் வந்து மெயினாக வந்து தூக்கி பார்க்க அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும் சார். நம்ம வந்து வெயிட்டாக இருக்க மாட்டேங்குது. நல்லா வெயிட். 7000 ரூபா தானே? 7000 ரூபாய். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் மயில் வந்தது, ஃப்ளவர் வந்தது, நிறைய டிசைன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டீ குட் மைசூர் டீக் எல்லாம் மைசூர் டீ குட் 7000 ரூபாய்க்கு இந்த சிங்கிள் வுட்டன் காட் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க டிசைன் வச்சதோட இருக்குங்க. இது மாதிரி வந்துட்டு இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் குயின் சைஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. ஆமாங்க 10500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்க இப்பெல்லாம் மரக்கட்டில இந்த மாதிரி சார் மரக்கட்டெல்லாம் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. நாங்க என்ன வந்து கடைகளுக்கு நாங்க என்ன ரேட்டுக்கு சப்ளை பண்றோமோ அதே ரேட்டுக்கு தான் நாங்க கொடுத்துறீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு சப்ளை பண்ணிடுறோம். பாருங்க எவ்வளவு டிசைன். இந்த எல்லாமே குயின் சைஸ் தான் பாத்தீங்க சார். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் தான். குயின் சைஸ் தான் கரெக்ட்டுங்களா? இங்க பாருங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ் சார். கிங் சைஸ் இதெல்லாம் வந்து 15000 ரூபாய். நாங்க கிங் சைஸ் கட்டல் கொடுக்குறது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 15000 ரூபாய். 15000 ரூபாய் கொடுக்கும் கிங் சைஸ். எப்படிங்க பாருங்க அதெல்லாம் மாடல் காமிங்க. ஏகப்பட்ட சார். இதுதான் இல்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் டிஃபரண்டா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கேப் இல்ல. அதுல கேப் இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வச்சிருப்போம் ஃபுல்லா. அந்த ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. சூப்பர்ண்ணா. அதெல்லாம் என்ன மாதிரி மாடலுங்கண்ணா? சார் இது வந்து மகாராஜா கட்டல்னு சொல்லுவாங்க. மகாராஜா பியூர் டீக். இது நாங்க கொடுக்கறது வெறும் 26000. 26000 ரூபாய் கொடுக்குறோம். இதெல்லாம் மார்க்கெட்ல அதிக ரேட் வரும் சார். இது வந்து மார்க்கெட்ல 35000 ரூபாய் வர கட்டல் நாங்க வெறும் 26000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நேம் ஒரு பாரிஸ் மேக்னோலியா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் நிறைய இருக்கு. ஆமா இங்க பாருங்களேன் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பர். இது என்னங்க? இது குயினா? இது வந்து கிங் சைஸ் சார். இது வந்து பாத்தீங்கன்னா 22000 ரூபாய் வருது. 22 ரூபா வருது. இதுலயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு சார். இங்க பாருங்களேன் செமையா வச்சிருக்கீங்க. இது ராஜ இதுல மாதிரி இருக்கு. ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 18500 ரூபாய். இது 18500 வெறும் 18500 ரூபாய். ஸ்டோரேஜ் காட்டு. நீங்க அதுக்கு முன்னாடி பார்த்தது ஸ்டோரேஜ் காட்டு தான். நம்ம ஸ்டோரேஜோட இருக்கு. ஸ்டோரேஜ் இல்லாம வேணா கஸ்டமர்ஸ்க்கு எந்த
கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அது கஸ்டமைசேஷன் அவைலபிள். இந்த காம்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. இது இந்த காம்போவா? இந்த காம்போ வந்து என்னென்ன சொல்லிருங்க. கட்டல், வார்ட்ரூப், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் 30,000 ரூபா. ஸ்டோரேஜ் காட்டுங்க சார். இந்த கட்டில் தனியாக எடுத்தால் 30,000 ரூபா வருமேங்க. தனியாக எடுத்தீங்கனாலே உங்களுக்கு 30,000 ரூபா வரும். மொத்தம் 8 ஸ்டோரேஜ் வரும். 8 ஸ்டோரேஜ். ஆமாம், இந்த 2 சைடு ஸ்டோரேஜ் வரும். இதுவே 3 பார்ட்டாக தூக்கிக்கலாம், பிரிச்சுக்கலாம். அடியில் இருக்கு. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு 2 வரும், அந்த சைடு 2 வரும், இந்த சைடு 2 வரும். மொத்தம் 8 ஸ்டோரேஜ் வரும் உங்களுக்கு. ஸ்டோரேஜ் 30,000 ரூபா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு வரும். ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆமாம், டேபிளோடைய உள்ள ஸ்டோரேஜ் ஏரியாவும் இருக்குங்களா? ஆமாங்க. இது பாருங்க கைஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிளில் சூப்பர்ண்ணே. 2 டோர் வார்ட்ரூப் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ செட் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து வெறும் 30,000 ரூபா வருது. 30,000 ரூபா. ஆமாம், இது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேல்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36,000 ரூபா வருது. நம்ம எல்லாம் கேல்குலேஷன் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம கம்மியாக கொடுக்க முடியுமோ நாங்கள் 30,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க 2 டோர் வார்ட்ரூபோட. இது அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிங் சைஸ். அதே காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் காட்டு வித் ஸ்டோரேஜ் காட்டு 8 இது ஸ்டோரேஜ் காட்டு, 3 டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், 3 டோர் வார்ட்ரூப் ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மறுபடியும் பேசுங்க. ஆக்ஷன். இதே இதில் வந்து குயின் சைஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் காம்போ ஸ்டோரேஜ் காட்டோட கிங் சைஸ் காம்போ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இது வரும். அங்க இருக்க மாதிரி ஆனா கிங் சைஸ் இதுல டிசைன்ல வச்ச மாதிரி இருக்குங்க சார். இதுலயே ஏகப்பட்ட டிசைன். இது இப்போ இந்த கிங் சைஸ்னா கிங் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 20 டிசைன் இருக்கு. 20 டிசைன் இருக்கு. 3 டோர் வார்ட்ரூபோட வரும். நம்ம பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 37 ரூபா. 37,000 ரூபா. அதாவது இந்த கட்டில் ஸ்டோரேஜ் வார்ட்ரூப் அது. ஆமா, 37,000 ரூபா. சூப்பருங்க. அதே மாதிரி இங்க காம்போ ஆஃபர் சார். இது ஒரு வெரைட்டியான காம்போ, அது ஒரு வெரைட்டியான காம்போ. இன்னும் காம்போல இத்தனை வெரைட்டி வச்சிருக்கீங்க. நாங்க நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் காம்போ 36,000 ரூபா வருது. 3 டோர் வார்ட்ரூப். ஆமா, நீங்க பாருங்க எவ்வளவு ஃபர்னிஷ்டா இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்கு. எல்லாமே ஸ்டோரேஜ் காட்டுங்க சார். இதுல ஸ்டோரேஜ் வந்துருக்கு கரெக்ட்டுங்களா? அப்பா, ஸ்டோரேஜோட வரும் உங்களுக்கு. சோ அது கூட ஒரு சின்ன டேபிள் கஸ்டமர் Dress உள்ள வைக்கறனா வச்சுக்கலாம். அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. சூப்பர்ண்ணா. சோ இது எல்லாமே பாருங்க சார். இது எல்லாமே எல்லாமே வந்து 36,000 வருது உங்களுக்கு. சூப்பர்ண்ணா. சரி, இது அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ் காம்போ. இது வந்து 38,000 வருது. 38 ரூபா. ஆமா. ஓ சார், அடுத்து ட்ராலி பாத்திரலாம். ஓகேண்ணா. சார், இது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் டூரிஸ்டர். ஓகே. 9,775. நாங்க பில் பண்ற ரேட் வெறும் 3,000 ரூபீஸ். இது 9,000 ரூபா. இது 3,000 ரூபாய் கொடுக்குறீங்களா? இன்னும் மாடல்ஸ் நிறைய இருக்குங்க சார். இது வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபா இருக்குன்னா நாங்க கொடுக்கறது வந்து 3,000 ரூபா. 3,000 ரூபா அந்த மாதிரி. எல்லா பெருசா இருக்கட்டும் சின்னதா இருக்கட்டும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா MRP-ல-இருந்து 7,000 ரூபா 8,000 ரூபா டிஸ்கவுண்ட். ஏங்க ஆமா, இதெல்லாம் கண்ணில் பட்டுட்டே இருக்கு. நிறைய பேர் இந்த ஜூலா தானே இது ஆக்சுவலா. ஆமாங்க சார். இது வந்து வித் பில்லோ உங்களுக்கு அதுல குஷன் செயினோட வெறும் 3,800 ரூபா. இது 3,800 ரூபா செயினோட கொடுத்துருவோம் உங்களுக்கு 3,800 ரூபா. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க 4,500 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. செயின் தர மாட்டாங்க. ஆமா, 4,500 ரூபா 5,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. வெறும் குஷன் மட்டும் தருவாங்க. கஸ்டமர்ஸ் வந்து அதை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு செயினுக்காக வந்து அலையணும். நாங்க வந்து எல்லாமே சேர்த்து கொடுத்துருவோம். அதாவது இந்த மாதிரி பெட் வச்சு எல்லாமே சேர்த்து என்ன கலர் இங்க இல்லாத கலர் இல்ல, இது போக ஸ்டாக்ஸ் இருக்கு. என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணி கஸ்டமர் எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டோரேஜோட 2,900 ரூபா. 2,900 ரூபாய்ங்களா அது? ஓ, உள்ளுக்குள்ள ஸ்டோரேஜ். உள்ள ஸ்டோரேஜ் சூப்பர். கீழ 2 ரேக்கோட வந்துரும். பரவாயில்லைங்க. 2,900 ரூபாய்ங்களா அது? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த லைன் செக்ஷன் ஃபுல்லாமே நிறைய இதுலேயே. ஆமாங்க சார். இதுலேயே வந்து சின்னது பெருசு இருக்குது. பெருசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா வரும். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வருது 3,500 ரூபா. 3,500 ரூபா வருது. இது ஃபுல்லாமே எல்லாம் ஒவ்வொரு கடலில் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. இப்போ பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. சார், அடுத்து வாட்ரூப் பார்த்துடலாங்களா? வாட்ரூப்பில் பார்த்துலாம் சார். 2 டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7,800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓ, இது 7,800. ஆமாம், ஃபுல் உட்டன் ஃபினிஷிங். குவாலிட்டியில் எப்படிங்க இருக்கும் சார்? குவாலிட்டி வந்து நான் வாயில சொல்கிறதுக்கு விரும்பல, கஸ்டமர்ஸ் நேரில் வந்து பார்க்கட்டும். ஏன்னா மற்றவங்க பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு காட்டுறது, ஒரு வாட்ரூப் மட்டும் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்குன்னே வந்து செட் பண்ணி வச்சு பண்ணுறது, அதை நம்ம பண்ண மாட்டோம். கஸ்டமர் நேரில் வரட்டும். 7,800 ரூபா ரேட்டு சார் 2 டோர் வாட்ரூப்பு. கஸ்டமர் நேரில் வரட்டும், குவாலிட்டி செக் பண்ணிட்டும் கஸ்டமருக்கு குவாலிட்டி அண்ட் ரேட் எல்லாம் ஓகேவா இருந்தால் கஸ்டமர் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பாருங்க இதுல எவ்வளோ கலெக்ஷன் நிறைய மாடல் இருக்கு பாருங்க. ஏங்க திறந்தாவே அந்த மர ஸ்மெல் வருதுங்க, அந்த வுட் ஸ்மெல் வருது. வுட் ஸ்மெல் வருது. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வார்னிஷ் அடிச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கனால உங்களுக்கு அந்த இல்ல அது அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஆமா கரெக்ட்டுங்க. அடுத்து 3 டோர் பாத்துறலாம். 3 டோர்ல வந்து பாத்தீங்கன்னா 12,300 ரூபாய். 12,300 ரூபாய். ஆமாங்க. 3 டோர் வாட்ரூப்புங்க. ஆமாங்க சார். மார்க்கெட்ல இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குங்க சார்? மார்க்கெட்ல வந்து ஒன்றும் இல்லை சார். நம்ம இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஷாப்ஸ் தள்ளி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்னிச்சர் தான் சேம். இதே 3 டோர் வாட்ரூப் தான் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ ஆமாம், இங்கே 12 ரூபா. 12 ரூபா. சரி, இதே மாடல் தான் கரெக்டுங்களா? ஆமாங்க. இதில் நிறைய கலர் நிறைய கலர் கண்ணாடி வச்ச மாதிரி வேணும் அந்த மாதிரி கேட்டாலும் உங்களுக்குலாம் பண்ணி தருவீங்களா?
மிரர் வச்சது வருதுங்க சார். மிரர் வச்சது வருது. கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். கண்டிப்பா கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். ஒண்ணும் இல்ல சார். பூஜா ரேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபாயில இருந்து இருக்கு. கஸ்டமர் 3500 இது. ஆமா சார். ஆமா. இத எல்லாம் சீல் பண்ணி பேக் பண்ணி வச்சிருக்கீங்க. சார் எல்லாம் வந்து பக்கா பேக்கிங். ஏன்னா இது ஓபன் பண்ணி வச்சா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் வந்துரும் சொல்லிட்டு எல்லாம் ரேப் பண்ணி வச்சிருக்கோம். பாருங்க गाइस, இதெல்லாம் 8300 ரூபாய் வருதுங்க சார். இதுங்களா? ஆமா. இதெல்லாம் வெளிய நல்ல ரேட் வருமே சார். ஆமா, எல்லாமே வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் இது பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். இங்க பாருங்க கலெக்ஷன்ஸ் எவ்வளவு வச்சிருக்காங்க. பின்னாடி அந்த கும்பம் வச்ச மாதிரி. ஓஹோ. இதெல்லாம் வந்து வெறும் 10000 ரூபாய் தான் சார். இது 10000 ரூபாய். நம்ம கஸ்டமர் காமிச்சுக்கோ. சார் அடுத்து பெட் பாத்துறலாங்களா? பெட் வந்து ஸ்லீப்ஸ் பிராண்ட் பண்றோம். ஓகே. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட வருது. 3000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். இது 3000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட். இது 3000 ரூபாய்ங்களா? இந்த பெட்டுங்களா? 3000 ரூபாய். சிங்கிள் பெட் மாதிரி இருக்கு. 3000 ரூபாய் தாங்களா? வெறும் 3000 ரூபாய். 3000 ரூபாயில இருந்து வந்து பாத்தீங்கன்னா 15000 வரை நம்ம கிட்ட பெட் இருக்கு. எல்லாம் என்னென்ன திக்னஸ்ல வேணுமோ எல்லாமே எடுத்துக்கலாம். இங்க பாருங்களேன் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. என்னென்ன கலர் வேரியேஷன் வரும், திக்னஸ் வேரியேஷன் வரும். என்ன கலர் என்ன திக்னஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆமா. இதெல்லாம் என்னதுங்கண்ணா? இது வந்து 6க்கு 4 ரேக்குங்கண்ணா. இந்த கடையில எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆமாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் இதுக்கு யூஸ் பண்ணலாம், ஆபீஸ் இதுக்கு யூஸ் பண்ணலாம். வெறும் 4800 ரூபாய். இது இவ்வளவு பெரிய ரேக்குங்களா? 6க்கு 4 எல்லாம் 1 இன்ச் திக்னஸ். பின்னாடியும் அதே திக்னஸ்ல தான் நம்ம போட்டுருக்கோம். பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 3 வருது. இது வந்து 3800 ரூபாய். ஏங்க எல்லாம் இந்த கடை புதுசா ஆரம்பிக்கிறவங்கள இதை பார்த்தா கண்டிப்பா தூக்கிட்டு போயிருவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிவி யூனிட். ஓ இங்க பாருங்களேன் சார். இது வெறும் 3800 ரூபாய். இதுங்களா? ஆமாங்க. இங்க பாருங்க எப்படி இதுலயே நிறைய கலர் இருக்குங்க. பயங்கர குவாலிட்டியா இருக்குங்க. ஆமாங்க சார். அந்த மாதிரி பெருசுல என்ன பிரைஸ் வருது சார்? பெருசெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7300 வருதுங்க. 7300. இது இந்த மொத்த யூனிட் 65 டிவி வரை வச்சுக்கலாம். இதுல எல்லாமே ஃபிட் பண்ணிக்கலாம். ஆமா. இதுல நிறைய மாடல் இருக்கு. ஓ ஏன் இது பாருங்க, இது செமையா இருக்கு. கலர் என்ன கலர் வேணாலும் பண்ணி தரலாம். கரெக்ட்டுங்களா? இது வேங்கை டிசைன் சொல்லுவாங்க. இது எவ்வளவு சொன்னீங்க சார்? 7300 ரூபாய். இதுலயே நிறைய கலர், நிறைய மகாகனி, வேங்கை இந்த மாதிரி ஒரு போர்டு டைப்ஸ்ல இருக்கு. கரெக்ட் சார். அடுத்து டைனிங் டேபிள் பாத்துறலாமா? ஓகேங்க. 9500 ரூபாயில இருந்து இருக்கு. இதுவா? இது 9500 சீட்டர். ஆமாங்க. இது உடன் இதாட் இருக்குங்க. ஆமா சார். தூக்கி பாருங்க, வெயிட் பாருங்க. ஓ இதெல்லாம் மார்க்கெட்ல எவ்வளவு பிரைஸ் இருக்குங்க? மார்க்கெட்ல வந்து 12500 13000 இருக்கும். ஆனா நம்ம கிட்ட வெறும் 9500 சார். நம்ம வந்து ஜாஸ்தி ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தி வைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் வந்து நாங்க ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கிற காரணத்தினால நாங்க வந்து ஜாஸ்தி வந்து லாபம் வச்சு இங்க சேல் பண்றது கிடையாது. இது பாருங்க சார். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா மலேசியன் மாடல் இந்த மாதிரி 2-3 மாடல் வருது. ஆமா, லோடு வந்துட்டு இருக்கு. நாளைக்குங்கிற போது உங்களுக்கு லோடு வந்துடும். பீன் பேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2700 ரூபாய் வருது. எல்லாமே பீன் ஃபீல்ட் ட்ரிபிள் எக்ஸல். ஆமாங்க. சூப்பருங்க சார். இது அதுலயே வந்து பனானா, வாட்டர் மெலன் வர மாதிரி குழந்தைங்களா கூட இருக்கு. சூப்பர். கலெக்ஷன்ஸ் தான் மெயினா நம்ம கிட்ட நிறைய இருக்குங்க சார். ஆமா, இங்க இருக்குறதுன்னு இல்ல, பார்த்தாதான் நிறைய இருக்கு. இதெல்லாம் எப்படின்னா இதெல்லாம் என்ன சார்ஜ்னா? அதெல்லாம் சார் இதெல்லாம் வந்து ஃபைபர் சேர். ஓ ஃபைபர் சேர். என்ன பிரைஸ்ல கொடுக்குறீங்கன்னா? சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 650 720 அந்த மாதிரி வருது. நிறைய மாடல் இருக்கு, நிறைய கலர் இருக்கு. ஈஸி சேர்லாம் வந்து 750 ரூபாய் வருதுங்க. 750 ரூபாய். ஓ ஈஸி சேர் மாதிரி இருக்கும். கரெக்ட்டுங்களா? இல்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. எல்லாமே வந்து பிளாஸ்டிக் மாதிரி அந்த உட்காந்தா நெளியறது, பெண்ட் ஆகுறது அதெல்லாம் வராது. குவாலிட்டி தான். ஆமா, எல்லாம் ஃபைபர் தான். ஃபைபர் தான். நம்ம குவாலிட்டி இல்லாம எந்த பொருளும் பண்றது இல்ல. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி தான். வீடியோட ஃபைனல் கண்டென்ட் गाइस. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. மெயினாக ப்ரைஸ் உண்மையாக ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு ப்ரோ. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸையும் தாண்டி ஒரு சேவை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. கரெக்டுங்களா? அதாவது எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குண்ணா, எல்லாத்துக்கும் அந்த டவுட் இருக்கும். அதாவது இந்த அளவுக்கு ரேட் கம்மியாக தரீங்களே, ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குமா? அது ஒரு கேள்வி. எல்லாத்துக்கும் லாஸ்ட் டைம் கூட நிறைய பேர் கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தாங்க. ஒரு வாட்டி சொல்லிடுங்க ப்ரோ எப்படின்னு. சார் நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடைத்தரகர்களும் இல்லை. எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் மாதிரி அந்த மாதிரிங்கிறது கிடையாது. நம்ம வந்து டைரக்ட் டீலர், டைரக்ட் வெண்டர்ஷிப் எடுத்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பிராண்ட்லையும் டைப் பண்ணி நாங்கள் டைரெக்டாக தான் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. இன்னொரு விஷயம் guys, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேர்ல்பூரில் வந்துட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா வேர்ல்பூர் கம்பெனிக்காரனே வந்து தான் இன்ஸ்டாலேஷன் எந்த பிராண்ட், இந்த பிராண்ட் அந்த பிராண்டில் எந்த பிராண்ட் எடுத்தாலும் அவங்க கம்பெனிக்காரங்க என்ன கம்பெனி, வேர்ல்பூல் எடுத்தீங்களா, ஐஎஃப்பி எடுத்தீங்களா, காத்ரேஜ் எடுத்தீங்களா, ஹையர் எடுத்தீங்களா, எல்லாமே வந்து கம்பெனி என்ன இன்ஸ்டாலேஷன் தான். அவங்களே வந்து பண்ணி கொடுப்பாங்க. வாரண்டி அதே மாதிரி தான். இப்போ 10 இயர்ஸ் நீங்கள் டேட் ஆஃப் பர்ச்சேஸ் இன்னைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து உங்களுக்கு 10 வருஷத்துக்கு என்ன கம்ப்ளைண்ட்னாலும் அது கம்பெனி சைடில் தான் உங்களுக்கு தான் வரும். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயமும் கூட. ட்ரஸ்டபிள் அங்கே தான் இருக்குது கம்பெனி அப்படிங்கிறங்காட்டி. இன்னொரு விஷயம்னா வாரண்டி, ஃபர்னிச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வாரண்டி கொடுப்பீங்க? ஃபர்னிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சார், நம்ம வந்து ஃபர்னிச்சர் வந்து பாதிக்கு பாதி நம்ம மேனுஃபேக்சரிங் தான். பாதிக்கு பாதினாலும் முக்கால்வாசியுமே நம்மளது மேனுஃபேக்சரிங் தான். நாங்கள் சோஃபாஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல், டிலைட்
அங்கே மேனுஃபேக்சரிங் இதுதான் பண்ணிட்டு ஐடியல் டிலைட் இந்த 2 பிராண்டிங் மேனுஃபேக்சரிங் தான் ஆகிட்டு இருக்குங்க. எல்லாமே சோஃபா ஆகட்டும் கட்டல் ஆகட்டும் நம்ம கிட்ட வாரண்டி இல்லாமல் எந்த பொருளும் எடுக்க முடியாது. ஆமாம், கட்டல் ஆகட்டும் சோஃபா ஆகட்டும் எந்த பொருள் எடுத்தாலும் ஃபர்னிச்சர் ஐட்டமா எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது. கண்டிப்பாக. ஸோ இதுதாங்க விஷயம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கரெக்டாக பல்லடத்தில் லொக்கேட் ஆயிருக்கும். நம்ம பக்கத்தில் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்றவங்க கூட டேரெக்டாக ஒரு நாள் வந்து ஃபேமிலியோட பார்த்துட்டு போயிடலாம். வெளியே இருக்கவங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி ஆப்ஷன்ஸ் எப்படி பண்ணுறீங்க, ஒருத்தர் புக் பண்ணாங்கன்னா எவ்வளோ நாள் அவங்களுக்கு போய் சேரும் கரெக்டாக? சார் இப்போது வந்து ஆஸ் யூஷுவல் நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க. இப்போ எல்லா மாடலும் நம்ம காமிக்கிறோம். அதில் எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னாங்கன்னா அந்த மாடல் அவங்க வந்து வாட்ஸ்அப் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு அவங்க அனுப்பிச்சுட்டாங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயிலுங்கிறத சொல்லுவோம். அவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து அந்த ப்ரைஸு மாடல் எல்லாம் ஓகேன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக நாங்கள் டெலிவரி பண்ணிடலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்த்த எல்லா ப்ராடக்ட்டும் ஆஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி இருக்குது. ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி கான்டாக்ட் பண்ணணும்னா இவங்களோட வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க. இங்கே வந்திருக்கு, எப்படி வந்திருக்குது, எப்போ பேக் இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே ஆர் சாட்டர்டே கஸ்டமர்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்கன்னா ஒன்ஸ் நேரில் விசிட் பண்ணால் எல்லாமே ஏன்னா பெஸ்ட்டு. ஏன்னா இப்போது நம்ம இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோட்டோவில் அனுப்புகிறோம், இப்போ எல்லா மாடல் அனுப்புகிறோம், சில மாடல் வந்து போகும், சில மாடல் உள்ளே வரும். கஸ்டமர்ஸ் வந்து டேரெக்டாக ஒன்ஸ் விசிட் பண்ண ஒரு சண்டேவோ ஒரு சாட்டர்டேவோ ஒரு டேரெக்டாக விசிட் பண்ணாங்கன்னா எல்லாமே இருக்குது. இங்கே இல்லாதது வந்து பொருள் எதுவும் கிடையாது. இங்கே எல்லாமே வீட்டுக்கு உள்ளே வந்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே A to Z எல்லாமே இருக்கும். இது இல்லைன்னு கஸ்டமர் வெளியே போக மாட்டாங்க. அதுதான் விஷயம். அதாவது நீங்கள் ஒரு வீக்கெண்ட் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கூட பஸ் ஏரியாவில் காரில் ஏரியா ஒரு வாட்டி இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஏன் இவ்வளோ எலாபரேட்டாக சொல்கிறோம் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு எல்லா டவுட்டுமே கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் என்கொயரிஸ் இருந்தாலும் சரி இவங்களோட டெடிகேட்டான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங்காகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கையில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் தென் திஸ் இஸ் பை ஃப்ரம் மித்துன் ஜெயின். டாடா. தேங்க்யூ ப்ரோ. தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப சூப்பராக